காய்ஸ் நான் உங்க ஆனந்த். இங்க பாருங்க, அதே இடத்துல இருக்க இன்னொரு ஃபால்ஸுங்க. எக்கச்சக்கமாக இருக்குங்க இங்கே ஃபால்ஸு. தண்ணி இப்படி போயிட்டு அப்படியே கீழே இறங்குதுங்க. உண்மையிலே ரொம்ப ஆழம். ரொம்ப ரிஸ்க் எடுத்துட்டேங்க. எப்படி அந்த இடத்துக்கு போக போகிறோன்னே தெரில. வர ஆர்வத்தில் வந்துட்டோம். திரும்பி போகிறதாங்க ரொம்ப கஷ்டம். ஓகேங்க, அங்கே 2 இடத்துல இப்போ தான் குளிச்சு அந்த வீடியோ போட்டுருந்தேன். அங்கே பாருங்க, தண்ணி அங்கே லீக் ஊற்றுதா, அதை விட்டிங்கன்னா அதை பாருங்க. இங்கே இன்னும் மேலே ஏறிட்டு போயிட்டே இருக்கு. எவ்வளோ தூரம் போகணுன்னு தெரில. ஆனால் இதோட நாங்கள் என் பண்ணிக்கிறோங்க, ஏன்னா எங்களால் முடியல. ஓகேங்க, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நிறைய சூப்பரான வாட்டர் ஃபால்ஸ்லாம் நம்ம சேனலில் வந்துகிட்டே இருக்கும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.